ஹே ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் தமிழ் கேமிங்கில். ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் G18 கன் வந்து ஸ்கின் வேறு ஸ்கின், அந்த கோல்டு ஸ்கின் இல்லாமல் இது வேறு ஒரு ஸ்கின்னு. ஸோ அது டைமிங்கில் தான் கிடச்சிச்சு. ஸோ நல்லாயிருக்கும், அதனால தான். ஓகே, இது வந்து ரேங்க் மேட்ச் கிடையாது, கிளாஷ் கோட் பெர்முடா. ஸோ அந்த இது கிட்டு கொடுப்பாங்க இல்லையா, ரிவைவ் கிட்டு. ஸோ அதுக்காகவே விளாட்லான்னு சும்மாத்துக்கு போட்டிருக்கேன், ட்ரை பண்ணியிருக்கேன். சவுண்ட் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் சவுண்ட் வச்சுக்கிறேன். அவனும் கண்டு மாட்டேங்கிறான்ப்பா. இந்த சைடில் லெஃப்ட் சைடில் தோட்டம் சுட்டுனுக்கான். கன் எடுக்க மட்டும் அவனா மாந்துடும். இந்த ஹெட் ஷாட் அடிக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. பட் போக போக இதுவாகிடும். அவனோட பின்னாடி எங்கேருந்தோ அஷ்டம் என்ன ஸ்டெக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு மாதிரி லாக் ஆகுது. நெட்டு கிடைக்கலையா என்னன்னு தெரில. பைப்பில் அங்கேருந்து தனியாக அவனே குத்தின்னு இருக்கான். இங்கே இன்னொருத்தவன் நாக் அவுட்டில் இருக்கான். சரி, நம்ம டீம்மேட் அவனை அடித்து முடிச்சுட்டு வந்து நம்ம ரிவைவ் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். ரிவைவ் பண்ணாங்க, ஓகே, பண்ணாமல் விட்டுட்டாங்க மறுபடியும், ஏன்னு தெரில. செகண்ட் ரவுண்ட் வந்து மில்லில். ஸோ இந்த தடவை என்னென்னா தாம்சன் கன்று மட்டும் வாங்கிக்க போகிறேன். ஓகே, இந்த தடவை நான் ஒரே ஒரு கில் அடிச்சிருக்கேன். வேறு என்ன வாங்கிறது? ஒரு ஹெல்மெட், எல்லாத்தையும் ஃபுல்லாக இருக்கிற காசு எல்லாத்துக்குமே போய் பர்ச்சேஸ் பண்ணிடணும் ஃபஸ்ட்டு. ஸோ எல்லாத்தையும் வாங்கியாச்சு. போய் எப்படி நேராக மேலே ஏறி அடிக்க போகிறோம். அந்த இது கவர் எடுக்கிறது அப்படிலாம் இல்லவே இல்லை, நேராக மேலே போக போகிறோம். எவனாச்சும் மாட்டானான்னு பார்ப்போம். இந்த வராமல் ஒருத்தவன் மேலே ஏறுறான் அவன் பைப்பில். இங்கே 2 பேர் வராங்க. ஒருத்தன் செத்துட்டான், நாக் அவுட்டு. இன்னொருத்தவன் ஐயோ இது வேறு 2 பேரும் சுட்டாச்சு, 3 பேரையும் சுட்டாச்சு. நாம் தான் சுட்டோம், ட்ரிபிள் கில்லு. ஒரே ஒருத்தவங்க மட்டும் மேலே இருக்கான். இந்த கன்று ரீலோடிங் தான் ரொம்ப அதிகமாக டைம் இருக்குதுப்பா. M10லாம் வச்சுருக்காம்மா பைப்பில். மேலே ஏறி இல்லாமா பைப்பில் ஆளே தெரிய மாட்டான், தலை கூட தெரிய மாட்டேங்குது. இவனை எப்படி இந்த அடிக்கிறதுனே தெரியல. மேலே ஏறிடுவோம். ஸோப்பா மேலே ஏற முடியல. ஸோ அவன் தெரிஞ்சிட்டான். முக்கால்வாசி டேமேஜ் கொடுத்துட்டான் பைப்பில். ஒய் கோட்டா கில்லு, டிஜி கில். ஓகே, எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ளேஸ் வந்துடுச்சு. ஸோ இதை என்ன மாற்றுறது? இருக்கிற கன்னே போதுமா இல்லை வேறு வாங்கலாமா? சரி, இப்போதைக்கு என்ன கன் எதுவும் வாங்க போகிறது இல்லை. ஸோ வெஸ்ட்டு லெவல் 3 வாங்கிக்கிறேன். எனக்கு அந்த வெஸ்ட்டு வந்து லாஸே இல்லை தான், இருந்தாலும் வாங்கி வச்சுப்போம். காசு தான் எக்கச்சக்கமாக இருக்குல்ல. ஸோ அதனால் ஓகே, இந்த தடவையும் அப்படியே நேராக ஏறிடலான்னு இருக்கேன். ஸோ வெயிட்லாம் பண்ண வேணாம், கவரும் எடுக்க மாட்டேன். எவனாச்சும் வரேனான்னு பார்ப்போம். இதோ இங்கேருந்து ஏதோ சொல்கிறது வந்து வரான் பாரு ஒருத்தவங்க. ஒரு ஆள் நாக் அவுட்டு, இன்னொரு ஆளும் நாக் அவுட்டு. இது ஹெட்ஷாட் அடிக்கிறதுக்குள்ளே போதும் ஆகிடுப்பா. 3 பேரும் செத்துட்டாங்க. சாவில் ஒன்று. இதில் இவனை தான் இருக்குன்னு தெரியல, கோவம் வந்துச்சு. அதனால் அவனை ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு. ஸோ டபுள் கில்லு. இன்னொருத்தவன் எங்கேயோ போனானே, இந்த ஒரு 3 கில்லும் அடிச்சாச்சு. இன்னும் பேலன்ஸ் இருக்கவன் எங்கே இருக்கானே தெரியலையே. இந்த சுட்டுன்னு இருக்கான் பைப்பில். ஸோ நம்ம டீம்மேட்டை 2 பேரை நாக் அவுட் பண்ணிட்டான்ப்பா ஒரு ஆள். ஸோ ரிவைவ் பண்ணிட்டேன். இன்னொரு ஆளே உள்ளே போனோடனே நான் செத்துட்டான்ப்பா நம்ம டீம்மேட்டு. இது உள்ளே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த உள்ளே தான் இருக்கான். டக்குன்னு எல்லாரையும் அவுட்ஸ்டா, என்கிட்ட டக்குன்னு அவுட் ஆகிட்டான். ஸோ இந்த மேட்ச்சு வந்து கோட்ரா கில்லு தான். ஓகே, மேட்ச் பாயிண்ட்டே வந்துடுச்சு. இந்த மேட்ச் வின் பண்ணிட்டா மேட்ச் ஓவர். ஸோ இருக்கிற காசு என்ன பண்ணுறது? ஸோ ஓகே, நம்ம வந்து அந்த எக்ஸமைட் கன்னை வாங்கிப்போம். அது இன்னும் நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் அதை வாங்கிக்கிறேன். வேறு என்ன வாங்கிறது? ஒரே ஒரு ரிப்பேர் கிட்டு, ஏன்னா அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு நம்ம வெஸ்ட்டு. அதனால் ரிப்பேர் கிட்டு, காளானு. வேறு என்ன வாங்கிறதுனே தெரியல. எனக்கு வாங்கிறதுக்கும் எதுவும் இல்லை. அதுவும் இல்லாமல் அந்த வெடிகுண்டு நான் வாங்க மாட்டேன். ஸோ அதை வாங்கினாலும் வேஸ்ட்டு, நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். அதனால் மெடிக்கிட்டு வச்சு அந்த வெடிகுண்டுலாம் வாங்க மாட்டேன். பயப்படுங்க எல்லாம். இவனுக்கு எப்பயுமே ஒன்றா தான் வரானுங்கப்பா. ஒரு ஆள் நாக் அவுட் ஆகிட்டான்.
இன்னும் இந்த பக்கம் 2 பேர் போனானுங்க. இந்த ஒருத்தன் அனாம தான் நிற்கிறான்ப்பா யார்கிட்ட போலியோன்னு. ஸோ ஓகே இன்னொரு ஆளும் நான் 2 பேரும் இங்கே தான் நிற்கிறாங்க. எவன்டா அது பின்னாடி இருந்து சொல்கிறது? இவங்களுக்கெல்லாம் இதே வேலையாக போச்சுப்பா. என்ன இவன் என்னை பார்த்தானா இல்லையா? பார்த்துட்டு சுட்டுட்டான் வேற. நான் வந்து இது கிட்ட போகிறத கூட பார்க்காம அவன் எங்கேயோ போயின்னு இருக்கான். எனக்கு நெட்டு கிடைக்கலையான்னு தெரியல. இத்தனை தடவை சுட்டு அவன் வந்து சாவாமல் இருக்கான். ஃபுல்லாக சுட்டாச்சு. அவன் மேலே தான் படுது. பட் ஏன் அவன் சாவலன்னு தெரியல. எத்தனை தடவை சுட்டேன் பார்த்தீங்கல்ல, ஒன்றும் சாகாமல் இருக்கான் அவன். ட்ரிபிள் கில்லே வந்துடுச்சு. இவன் இதுக்கு மேலே அடிச்சும் சாவலை என்னன்னு தெரியல. நெட்டு கிடைக்கல போல இருக்கு அப்போ இந்த மேட்ச்சில். ஓகே ஏதோ டவுட் ஆகிட்டோம். இந்த மேட்ச் ஜெயிக்கும்னு நினச்சேன், பட் அவுட்டு. அது ரிவைவ் கிட்டு போட்டும் அவுட் ஆகிட்டேன். ஸோ சேட். ஸோ என்ன கன்று வாங்குறது? MP40 மட்டும் வாங்கிக்கிறேன். MP40யும் ஒரு வெஸ்ட்டு லெவல் 2 வெஸ்ட்டு, ஒரு க்ளோவால்ன்ற மாதிரி, அப்புறம் ஒரு 2 காலன்னு ஒரு ஹெல்மெட்டு, அது மட்டும் போதும். ஏன்னா இருக்கிற காசு அப்படியே என்ன 12 கில் அடிச்சிட்டேன் நான். மொத்தமே 3 மேட்சா? 4 மேட்ச் முடிஞ்சிடுச்சு. 4 மேட்ச்சில் 12 கில் அடிச்சிருக்கேன். அப்படியே ஏறிப்போம். எவனாவது மாட்டுவான் இல்லையா, அவனை பார்த்து சொல்லுவோம். இது வரான். எப்போ பார்த்தாலும் எனக்கு அந்த ரெட்டு சட்டை தான் என் கண்ணு மாட்டான். ஃபஸ்ட்டு கீழே அவன் தான் ஓடுறான் வேறு. இது வேறு இந்த லோடிங் டைம் வேறு எடுக்குது. செம்மையாக டேமேஜ் வேறு கொடுக்குறான் பாப்பா. இவ்வளோ 3வது ஒருத்தவன் அங்கே இருக்கான், பின்னாடி நிற்கிறான். இது வேறு இந்த கன்று ஒரு புல்லட் கம்மியாக இருக்குது. இந்த வந்துட்டான் கவர் எடுத்துக்காக தான் நல்லா இருக்கிறேன். சரி நம்ம மெடிக்கிட்ட போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அடிப்போம். ஏன்னா நம்ம டீம்மேட் 2 பேரும் அங்கே தான் நிற்கிறானுங்க. ஸோ அவனுங்க பார்த்துப்பானுங்க. எங்கே இவனுங்க இங்கேயே நிற்கிறானுங்க. புல்லட்ஸ் ஓகே இருக்கிறதுலாம் வேறு எதுவும் இந்த கன்று எவ்வளோ அவங்ககிட்ட இல்லை. கிட்ட நின்று இவ்வளோத்தரும் சுட்டும் அவுட் ஆகிட்டேன்ப்பா. லெவல் 3 வெஸ்ட்லாம் போட்டிருக்கான். ஓகே எனக்கு 999+ வந்துச்சு போல இருக்குது. அதனால தான் நான் அவுட் ஆகிட்டேன். 2 பேர் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆஃப்லைன் பிளேயர் போல் இருக்குது. ஆஃப்லைன் ஆகிட்டாங்க போல இருக்குது. அவங்களுக்கு நெட்டு கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அவங்களும் அவுட் ஆகிட்டாங்க. அடுத்ததே 3 மேட்ச் நாங்கள் ஜெயிச்சோம். இன்னும் 2 மேட்ச் அவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த தடவை அதே MP40 வாங்கிக்கிறேன். MP40 வந்து ரொம்ப நல்ல கன்று தான். ஆனால் அதில் இருக்க ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா புல்லட்ஸ் பத்தாது. ஸோ அது எனக்கு பத்த மாட்டேங்குது. எனக்கு பத்தலை, உங்களுக்கு என்னன்னு தெரியல எனக்கு. ஸோ எனக்கு அந்த புல்லட்ஸ் பத்த மாட்டேங்குது. ஓகே நான் மட்டும் போயினே இருப்போம். எவனாவது கண்ணில் மாட்டானான்னு பார்ப்போம். இதோ இங்கே யாரோ வராங்க. பட் எனக்கு 999+ போயிடுச்சு. ஸோ ஏன்னா மாட்டுறது வந்துட்டாவே எல்லோரும் இங்கே தான் போயிருக்காங்க. ரொம்ப டேமேஜ் வராமல் நாக் அவுட் பண்ணிட்டேன். அவனை சாவடிச்சிட்டாங்க. இன்னும் எல்லாம் இங்கே வந்துட்டானுங்க. சை இப்படிலாம் இருந்தால் எப்படி தான்? அப்போ இங்கேருந்து கிளம்புவோம். ஃபஸ்ட்டு சுற்றின்னு போய் அடிப்போம். ஒரு ஆள் நாக் அவுட் பண்ணவனை ரிவைவ் கூட பண்ணலாம் போல இருக்குப்பா. என்ன தான் டீம்மேட்டுன்னு தெரில. ஸோ ஓகே இன்னும் அது ஒருத்தன் போகிறான். அங்கே தான் இருக்கான் ரெட் சட்டை. போயிட்டு மறுபடியும் வந்த இடத்துக்கே தான்ப்பா வந்து நிற்கிறேன். ஒரு ஆள் சாகுறான். நான் பாரு எவ்வளோ தான் டேமேஜ் கொடுக்குறேன். செத்துட்டு இல்லை எனக்கு 999+ நாக் அவுட் ஆகிருக்கான். எனக்கு ஒரு மாதிரி ஸ்டெக் ஆகுதுன்னா லாக் ஆகுது. 999+ வந்து சொதப்புதே. இந்த மாதிரி மேட்ச்சில் தான்ப்பா சொதப்புது. கஷ்டப்படுற வேண்டியதாக இருக்குப்பா. சரி நம்ம டீம்மேட்டு வந்து ரிவைவ் பண்ணுவான்னு பார்ப்போம். இவன் வேற சுற்றி வரான். நம்ம டீம்மேட் ஒரு ஆள் 2 பேர் இருக்காங்க உயிரோட. பட் ரிவைவ் பண்ணுவாங்களா அதான் கொஸ்டின். 2 பேரும் ஓடுறானுங்க. சரி இங்கே ஒரு பொண்ணு இருக்கே, இவ்வளோ மேட்ச் கஷ்டப்பட்டு விளையாடி கொடுத்துச்சேன்லாம் ரிவைவ் பண்ண மாட்டானுங்கப்பா. தெரிஞ்சு போச்சு வரமாட்டாங்கன்னு. ஸோ அதனால் அவுட் ஆகிட்டேன். இப்போ 14 கில் அடிச்சுட்டு இன்னும் இந்த மேட்ச் வின் பண்ண முடியாமல் இருக்குது. என்ன தான் போகிறவனை போய் சுட்டுன்னு இருக்கான். அவனே நீங்கள் என்னடா என்னை சுடாதீங்களா, நானே போய் சாவரேன்னு போகிறான். அவனை போய் சுட்டுன்னு இருக்கானுங்க 2 பேரும். இன்னும் 2 பேரும் ஒன்றாவே நடக்கிறாங்க. ஒரு வேளை இது வந்து ஃப்ரீ ஃபயரே விளாட்றாங்க போல இருக்குது. மேபி 2 பேர் ஏதாச்சும் ஆஃப்லைன் போயிட்டாங்கன்னா அந்தமாரி ஃப்ரீ ஃபயர் அவங்களே விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி கூட இருக்கலாம் மேபி. ஓகே, மேட்ச் பாயிண்ட் வந்துடுச்சு. 3 மேட்ச் நாங்கள் வின் பண்ணிட்டோம், 3 மேட்ச் அவங்க வின் பண்ணி ஈக்குவலாக இருக்குது. ஸோ நிறைய காசு இருக்கிறதுனால எல்லாத்தையும் வாங்கி 2 கன்னுமே செம்மையான கன்று வாங்கிட்டேன். எக்ஸமேட்டும் MP40 லாங் ரேஞ்சிலையும் ஷார்ட் ரேஞ்சிலையும் செம்ம கன்று வாங்கியிருக்கேன். ஒரு குளோவல் போதும் எனக்கு. மேபி அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், ஒன்றே போதுன்றதுனால ஒன்றே மட்டும் வாங்கிக்கிறேன். அதோட வெஸ்ட்டு வந்து நான் லெவல் 3 வாங்கவே மாட்டேன். 999 வந்துடுச்சா, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அது ஒரு 280 அந்தமாதிரி சம்திங் வந்ததுக்கப்புறம் போகலான்னு இருந்தேன். ஓகே, எவனாச்சும் வரானான்னு பார்ப்போம். லாங்லேருந்து அடிக்கிறதுக்கு ஒரு கன் இருக்குது. வந்துட்டான் ஒருத்தவங்க, பின்னாடி 2 பேர் வரானு, ஒன்று வரும். ஒரு ஆள் வந்து என்னதான் இங்கேருந்து வர ஒருத்தன் சொல்லிட்டான்ப்பா. குளோவில் போகணும் ஃபஸ்ட்டு, மெடிக்கெட்டு போட்டுட்டு அவன் சொல்லுவாங்க சாவடிப்போம். எங்கே தான் இருக்காங்க? இந்த இருக்கான். இது வேறு குளோவில் போகுது. அதான் செட்டானா இல்லையானே தெரியல, செத்துட்டான். ஓகே, நாக் அவுட் ஆகிட்டான் டைமில். இங்கே மற்றவங்களாம் காணோம். இங்கே ஒருத்தவன் வந்து க்ளோவெல்லாம் போட்டிருக்கான், ஆளே காணோம்ப்பா, எங்கே போனான்னு தெரில. ஸோ இன்னும் ஒரே ஒரு பிளேயர் தான் உயிரோடு இருக்காங்க. ஒரு ஆள் நாக் அவுட் இருக்காங்க, பின்னாடி இருந்து அடிக்கிறான். சரி, நான் ஆச்சா இதான் நான் இது பண்ணிடலாம். ஸோ ஓகே, அந்த இன்னொரு ஆள் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. இங்கே தான் வந்து என்னை சுட்ட மாதிரி காமிச்சிது. ஸோ பட் எங்கேன்னு தெரியலையே. இது என்ன, இங்கே ஒரு பாண்டா கரடி இருக்குது. நம்ம டீமோட்டோடைய பாண்டா கரடின்னு நினைக்கிறேன். எங்கே இருக்காங்க? டாய், அந்த பையனை தான் எங்கே இருக்கான்னு தெரியல. கடைசியில் அவுட் ஆகிட்டான்பா. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு இத்தனை கில் எடுத்து அவுட் ஆகிட்டோமேன்ற ஒரு கவலை, வருத்தம் தான். எத்தனை கில்லுன்னு பார்ப்போம். 15 கில் அடித்தும் நான் அவுட்டா? ஸோ சார், 15 கில் அடிச்சும் அவுட் ஆகிட்டோம் இந்த மேட்ச்சு. வேதனைக்குரிய விஷயம்தான். இதுக்கு மேலே MP அது வந்து எனக்கு வந்தால் என்ன, வராட்டா என்ன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டேப் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க.